ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இதுக்கு பேர் தான் வெத்தலை. இதை வச்சு நான் இப்போ சூப்பு போட போகிறேன். அந்த காலத்துலலாம் தாத்தா பாட்டிலாம் இதை வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதனால 100 இயர்ஸ் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போது அதில் சின்னதாக ஒரு சூப் போட்டு நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது போடுறதுக்கு வெத்தலை, மஞ்சள், இஞ்சி, ஜீரகம், பெப்பர். இப்போ நான் இந்த சூப்பை காமிக்க போகிறேன். நான் இப்போ வெத்தலைக்கு நிறைய யூசேஜ் இருக்குது. அதில் நான் ஒரே ஒரு யூசேஜ் தான் எடுத்து இப்போ போட்டிருக்கேன். நிறைய யூசேஜ் நான் பின்னாடி வீடியோஸில் போட்டுட்ருப்பேன். இப்போது இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னா, சின்ன பசங்களுக்கு கோல்டு காஃப் வரவே வராது. எஸ்பெஷலி குளிர்காலத்தில் அடல்ட்ஸ்க்கும் வராது. நம்ம செஞ்சு வச்ச சூப்பு இப்போ ரெடி. இப்போ இது சின்ன டம்ளர் சின்ன குழந்தைக்கு, பெரிய டம்ளர் அடல்ட்ஸ் கொடுக்கலாம். டேஸ்டியாக இருந்துச்சு. நான் குடிச்சு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். என் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல்லை தட்டி விடுங்க.